தென்னாப்பிரிக்கா, இலங்கை மற்றும் இன்றுள்ள சிறு சிறு தீவுகளை இணைத்தவாறு இருந்த ஒரு பிரம்மாண்டமான இடம்தான் குமரிக்கண்டம். நம் தமிழ் பெருமைகளையும் தமிழர்களின் அருமைகளையும் எடுத்துக் கூறும் புலவர்களின் பாடல்கள் என்றுமே பொய் உரைத்ததில்லை என்பதை தொல்லியல் அகழ்வாய்வுகள் தெளிவுபடுத்துகின்றன. வாழ்க எம் கோ மன்னவர் பெருந்தகை, ஊழிதோறு ஊழிதோறு உலகம் காக்க, அடியில் தன் அளவு அரசர்க்கு உணர்த்தி, வடிவேல் எறிந்த வான்பகை பொறாது, பஹ்ருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து, குமரிக்கோடும் கடுங்கடல் கொள்ள, வடதிசை இமயமும் கங்கையும் கொண்டு, தென்திசை ஆண்ட தென்னவன் வாழி என்ற சிலப்பதிகார பாடலின் பொருள், காலம் காலமாக இவ்வுலகை காத்து வரும் மன்னா, தென் திசையில் நெடுந்தூரம் பரவி இருந்த பஹ்ருளி ஆறும் பல மலை அடுக்கு தொடரும் குமரி மலையும் கடல் கொண்டு போனதால் தெற்கே படையெடுக்க நிலமில்லாமல் வடதிசை சென்று கங்கை ஆற்றையும் இமயமலையையும் வென்று அரசாண்ட தென்னவன் பாண்டியன் வாழ்க